அதுவும் சனிக்கிழமை வந்திருக்கிறோம். சொல்லவே வேணாம், வீக்கெண்ட்னா சொல்லவே வேணாம். பிரியாணி சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டாங்க, வெயிட்டிங்கில் இருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ பாவமாக இருக்குது பாருங்க, வெயிட்டிங்கில் இருக்கிறாங்க. இது பயங்கர ஃபேமஸான ஒரு ஹோட்டல். இந்த கூட்டத்தை பார்த்தாலே தெரியுது, ஒரு திருவிழா கோலமாக இருக்குங்க. ஸோ சாப்பிட்டுட்டு ரிவ்யூ கொடுக்கலாம். இந்த வேணு பிரியாணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 3 தலைமுறையாகவே வந்து இங்கே திண்டுக்கல்லில் பிரியாணி வந்து செல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பிரியாணிக்காண்டி ஃபேமஸாக இருக்கிறாங்க. ஸோ கூட்டம் பாருங்கள், சரியான கூட்டம், வெயிட்டான கூட்டம். இது வந்து நான் ஏசி ஹால். அண்டு அப்படியே இந்த சைடு போயிட்டோம் அப்படின்னா இது வந்து ஏசி கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளே வந்து ஏசி இருக்குது. இப்போ வந்து நம்ம திண்டுக்கல் வேணு பிரியாணிக்குள்ளே அடிமுடியமாக கூட்டத்தில் தள்ளி வந்துட்டோம். 2 மட்டன் பிரியாணி, 2 சிக்கன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி இல்லை, 2 மட்டன் பிரியாணி, 2 எக் பிரியாணி ஆர்டர் பண்ணிட்டோம். அன்னைக்கு கவினுக்கும் மீனாக்கும் எனக்கும். ஸோ மீனா என்ன சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படின்னா, சீக்கிரமாக சாப்பிட்டு ரிவ்யூ கொடுத்துருங்க, நான் ஆறிடுச்சுன்னா நான் சாப்பிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் வந்தோடனே நான் வேகமாக சாப்பிட்டு